Good morning, students. Now we are discuss about company accounts. Before we see partnership and then goodwill and anything. So now we discuss about unit 7 company accounts. The contents are to be related to introduction, meaning and definition of a company, characteristics of a company, meaning and types of shares, division of share capital, issue of equity shares, process of issue of equity shares, issue of shares for cash in installments, issue of shares for cash in lump sum, issue of shares for consideration other than cash. Okay, so these are the learning objectives, are understand the statutory provisions regarding issue, forfeiture and reissue of shares. And another objective is understand the accounting treatment for issue, forfeiture and reissue of shares. Human needs and wants are overgrowing. In order to meet them, production must be carried on. So the large amount of capital, I want to large amount of capital, I have to collect for, collect to public, I have to collect to the public. So I open an organization or anything company, or company na open pananum appdin sonna, I need some more amount. So but I don't have more amount, so I want to collect all the part of the amount to the public. Okay, so capital needed by the company should be raised by inviting the general public to buy shares. So it is called shares. So avungalte inda namu unda amount collect panni and the amount la nama enna panna porom, business panna porom, and the business la varakudiya profit la inda avungalku avanga invest pannadunala avungalku some of the amount we give the dividend ah nama amount kudukka porom. This is for a shares. Okay va. So company forms of organizations, company form of organization came into existence. The capital of companies is divided into small units called shares. So what is called, what is a share appadina, the capital of company. Appo or company oda capital la nam enna pandrom, so total amount ah nammalta, we don't have total amount, so we have to collect to the public. Public endu collect, the public is invest the amount, public vandu invest pandranga and the amount. Appo and the amount da nam enna solrom, small units. So that small units called shares. Okay, so capital needed by the company could be raised by inviting the general public to buy shares and invest in the business. So and that investment amount, that shares and the amount of shares in solrom, that investment amount, these investors are called shareholders or members of the company. And the public vandu amount kudukraangala, appa and the amount ku perva nama shares in solrom. That amount is called as shares. So and the amount kudukkuradunala, that public is also called shareholders or the members of the company. So invest pannadunala and the amount ku we give the some amount, amount nama kudukkanum, some of the amount, and the amount ku peru dividend. So yaarume vandu and the amount vandu summa kudukka maatanga. So company nalla growth aanadukapra, we have to achieve the profit, and the profit ah nama aim pannitom appdin sonna, and the profit la inda nama divide panni shareholders ku dividend ah nama kudukrom. Okay va, this is called as shares. Shares na enna ngiradha therinjikittinga, adukadutha company na enna, capital kaga nama collect panna koodiya oru sum of the amount da nama enna solrom, adu small units ah nama collect pandrom to the public lende, public invest pandranga, and the invest பண்ற அமௌண்ட வச்சு நம்ம பிசினஸ் ரன் பண்ணி அதுல இருந்து வரக்கூடிய அமௌண்ட டிவிடெண்டா, அந்த ப்ராஃபிட்ல இருந்து டிவிடெண்டா நம்ம கொடுக்கறோம். ஓகே, சோ கம்பெனி இஸ் எ செப்பரேட் லீகல் என்டிட்டி அப்படினு சொல்றோம். கம்பெனி இஸ் எ செப்பரேட், இட் ஹஸ் எ செப்பரேட் லீகல் என்டிட்டி, இட் ஹஸ் எ செப்பரேட் லீகல் என்டிட்டி. அண்ட் மீனிங் அண்ட் டெஃபினிஷன், இட்
சோ அந்த ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து எல்லா அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள கூப்பிட்டு எல்லா போர்ட் ஆஃப் மீட்டிங்ல எல்லாத்துக்குமே அவங்கள வந்து இன்வைட் பண்ணிக்க மாட்டாங்க. பட் ஷேர் ஹோல்டர்ஸ் அவங்க எவ்வளோ ஷேர் ஹோல்டர்ஸ் வச்சிருக்காங்களோ எவ்வளோ ஷேர்ஸ் வச்சிருக்காங்களோ அதை பொறுத்து தான் அவங்கள வந்து மீட்டிங்க்கெல்லாம் இன்வைட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ பார்ட் ஆஃப் த அமௌண்ட் ஹூ டேக் பார்ட் இன் தி மேனேஜ்மெண்ட் ஆஃப் த பிஸ்னஸ் அமௌண்ட் அதிகமா இருக்கும்போது அப்ப ஷேர் ஹோல்டர்ஸ் மேக்சிமம் ஷேர் ஹோல்டர்ஸ் யாரா இருப்பாங்க அப்படின்னா மோர் ஷேர்ஸ் யார் பண்ணிருக்காங்களோ இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்களோ தட் பர்சன்ஸ் ஆல்சோ கால்டு மேக்சிமம் ஷேர் ஹோல்டர்ஸ். ஸோ தட் பர்சன் ஆல்சோ கால்டு டு ஆனுவல் ஜெனரல் மீட்டிங்க்கு அவங்கள இன்வைட் பண்ணுவாங்க. ஸோ இட் இஸ் நாட் ப்ராக்டிக்கல் ஃபார் ஆல் த மெம்பர்ஸ். ஸோ தே டோன்ட் டு கால் ஆல் த மெம்பர்ஸ் ஆஃப் தி மேனேஜ்மெண்ட் ஆஃப் த கம்பெனி. அந்த கம்பெனியில மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணும்போது எல்லா ஷேர் ஹோல்டர்ஸையும் இதுக்கு கூப்பிட மாட்டாங்க. பட் யாரை மட்டும்தான் கூப்பிடுவாங்கன்னா மேக்சிமம் ஷேர் ஹோல்டர்ஸ் யார் இருக்காங்களோ அவங்கள கூப்பிடுவாங்க. த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அண்ட் தென் மேக்சிமம் ஷேர் ஹோல்டர்ஸ் ஆஃப் த பிஸ்னஸ். ஸோ தட் பர்சன்ஸ் ஆல்சோ கண்டக்ட் த ஆனுவல் ஜென்ரல் மீட்டிங். இட் இஸ் அ ஆனுவல் ஜென்ரல் மீட்டிங். இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அண்ட் தென் இட் இஸ் ஒன் மார்க் க்வெஸ்சன்ஸ். Who take part in the management of the business. The liability of the shareholders is limited to the face value of the shares. So, அவங்களுடைய ஷேர்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா அவங்களுடைய liability of the shareholders is the limited face value of shares. Next one, it is the limited company differs from others forms of business units. It has a separate legal entity. So, இந்த கம்பெனிக்குன்னு தனியா வந்து ஒரு லீகல் என்டிட்டியே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மீனிங் அண்ட் டெஃபினிஷன் ஆஃப் எ கம்பெனி. கம்பெனி இஸ் அ வாலண்டரி அசோசியேஷன் ஆஃப் பர்சன்ஸ். சோ இட் இஸ் அ வாலண்டரி அசோசியேஷன் ஆஃப் பர்சன்ஸ். This is a one mark person which has separate legal entity. It has a perpetual succession and the liability of the members is limited. So limited அவங்களோட அந்த மெம்பர்ஸோட லைபிலிட்டி எல்லாம் எப்படி இருக்குன்னா அவங்களோட எவ்வளவு ஷேர்ஸ் வச்சிருக்காங்களோ அது வரைக்கும் தான் அந்த லிமிட்டட் இது இருக்கும். ஓகேவா? This is a voluntary association of persons. It has a separate legal entity. According to Lord Justice Lenley, a company, it is a two-mark question. So this is a two-mark question or three-mark question. So it's a definition for the company. Company ke enna definition kuduthirukanga? A company is an association. A company is an association of many persons. So public ka irukala, shareholders, public shareholders, adukapra nareya person, board of directors irukanga, ella persons ay sendadha inda company. To contribute money or money's worth to a common stock and employ it in some trade. So ellarume sendu enna panna poranga appadina ஒரு பிசினஸ் பண்ண போறாங்க. ஹூ ஷேர் த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அரைசிங் தேர் ஃபார்ம். ஸோ அவங்க வந்து அந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸை எப்படி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கறதையும் இது பண்ணிக்கலாம். த காமன் ஸ்டாக் ஸோ கான்ட்ரிபியூட்டட் இஸ் டினோட்டட் மணி அண்ட் இஸ் த கேபிட்டல் ஆஃப் த மணி. ஸோ தே ஹாவ் டு கலெக்ட் கேபிட்டல் அமௌண்ட் டு த பப்ளிக். அவங்க பப்ளிக்லேருந்து கலெக்ட் பண்றதுனால திஸ் இஸ் த கேபிட்டல் அமௌண்ட். ஸோ தட் பர்சன்ஸ் இன்வெஸ்ட் த அமௌண்ட். ஸோ திஸ் இஸ் கால்டு ஷேர்ஸ். அந்த பர்சன் என்னன்னு சொல்றோம் ஷேர் ஹோல்டர்ஸ் சொல்றோம். தட் த அமௌண்ட் இஸ் டோட்டல் அமௌண்ட் இஸ் கால்டு கேபிட்டல் ஆஃப் த கம்பெனி. நெக்ஸ்ட் ஒன், த பர்சன்ஸ் ஹூ கான்ட்ரிபியூட்டட் இன் இட் ஆர் ஃபார்ம் இட் ஆர் டு ஹூம் இட் பிலாங்ஸ் ஆர் மெம்பர்ஸ். ஸோ யாரெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, கான்ட்ரிபியூட்டட் பர்சன்ஸ் இன் இட் அண்ட் ஃபார்ம் இட், அதை யார் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அண்ட் ஹூம் இட் பிலாங்ஸ் ஆர் பிலாங்ஸ் அண்டர் தே ஆர் ஆல்சோ கால்டு மெம்பர்ஸ். ஓகே, ஸோ ஷேர்ஸ் வாங்கியிருந்தாங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸ் ஆர் மெம்பர்ஸ் ஆஃப் தி கம்பெனி. த ப்ரொபோர்ஷன் ஆஃப் கேபிட்டல் டு விச் ஈச் மெம்பர் இஸ் என்டைட்டில்டு ஹிஸ் ஷேர். Okay, this is the 3-mark question or 2-mark questions. It is a definition of company. It is important question. Okay, next one. What are the characteristics of a company? Voluntary association. A company is a voluntary association of person. Company is a voluntary. அவங்களாவே voluntary-ஆ வந்து அசோசியேட் பண்ணிக்குவாங்க. நம்ம என்ன ப்ராஸ்பெக்டஸ் எல்லாம் வந்து கொடுத்தாங்கன்னா அந்த ப்ராஸ்பெக்டஸை பார்த்து அவங்களாவே வாலண்டரியா
பர்சன்ஸ் இருப்பாங்க. நோ லா கேன் கம்பல் பர்சன்ஸ் டு ஃபார்ம் ஏ கம்பெனி. இட் இஸ் நாட் அ கம்பல்சன், இட் இஸ் ஒன்லி வாலண்டரி அசோசியேஷன் ஆஃப் பர்சன்ஸ். இட் இஸ் அ ஒன் மார்க் கசன். It is a separate legal entity. Already I told, company is an artificial person. Company is an artificial person. This is one more person and it has a separate, அதுக்கு கம்பெனிங்கிறது ஒரு ஆர்டிபிஷியல் பர்சன் தான். அதே மாதிரி அவங்களுக்குன்னு தனியா ஒரு லீகல் என்டிட்டியே இருக்கு. இதெல்லாம் ஒன் மார்க் பர்சன்ல கேட்கலாம். அண்ட் விச் இஸ் செப்பரேட் அண்ட் டிஸ்டிங்க்ட் ஃப்ரம் இட்ஸ் மெம்பர்ஸ். ஸோ மெம்பர்ஸ்ங்கிறவங்க வேற, கம்பெனிங்கிறது வேற, ஓகேவா? ஸோ ரெண்டு பேருமே தனித்தனி பர்சன்ஸ். கம்பெனிங்கிறது பிஸ்னஸ் லீகல் என்டிட்டின்னு ஆல்ரெடி வி ஸ்டடிடு இன் அ 11th ஸ்டாண்டர்ட். பிஸ்னஸ் லீகல் என்டிட்டி, எந்த ஒரு பிஸ்னஸுமே பிஸ்னஸ் வேற, பர்சன்ஸ் வேற, அப்படி ஓனர் வேற, பிஸ்னஸ் வேறன்னு பிரிச்சிருக்கோம் இல்லையா? அதுதான் பிஸ்னஸ் லீகல் என்டிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக்கே படிச்சிருப்போம். ஸோ திஸ் இஸ் த செப்பரேட் லீகல் என்டிட்டி ஃபார் த கம்பெனி. ஸோ கம்பெனி இஸ் அ ஆர்டிஃபிஷியல் பர்சன். ஸோ தீஸ் ஆர் திஸ் பர்சன் ஆல்சோ செப்பரேட் பர்சன், பட் மெம்பர்ஸ் ஆல்சோ செப்பரேட். காமன் சீல். ஸோ காமன் சீல், ஒவ்வொரு கம்பெனிக்குமே ஒரு சீல் இருக்கும். அந்த சீலை வந்து ஃபிக்ஸ் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க, எவ்ரி டாக்குமெண்ட் கேன் பி அஃபிக்ஸ்ட் எ சீல், காமன் சீல். பெர்பெச்சுவல் சக்சஸன், எ கம்பெனி கண்டினியூஸ் ஃபார் எவர், இட்ஸ் கண்டினியூட்டி இஸ் நாட் அஃபெக்டட் பை த சேஞ்ச் இன் இட்ஸ் மெம்பர்ஸ், இட் கேன் பி உண்ட் ஒன்லி பை லா. ஸோ கம்பெனியை யாராலும் யாரு இப்போ கம்பெனிலேருந்து வி கேன் ரிலீவ் த கம்பெனின்னா ஓகே, யூ கேன் ரிலீவ் இட், பட் கம்பெனி இட்ஸ் நாட் அ எண்ட் ஆஃப் த போர்ஷன். கம்பெனி வந்து ஒரு முடிவுக்கு வராது. அப்போ அந்த பர்சன் வந்து லீவ் ஆகி போறாங்க, ரிட்டையர்ட் ஆகி போறாங்க அப்படின்னு சொன்னாக்க ஓகே. ஸோ திஸ் இஸ் நாட் அஃபெக்டட் பை த கம்பெனி. பட் எந்த ஒரு விஷயம் வந்து கம்பெனியை பாதிக்கப்படும் அப்படின்னு சொன்னா ஒன்லி வுண்டட் பை லா. ஓகே, லிமிட்டட் லயபிலிட்டி, த லயபிலிட்டி ஆஃப் த ஷேர் ஹோல்டர்ஸ் ஆஃப் தி கம்பெனி இஸ் லிமிட்டட் டு த எக்ஸ்டென்ட் ஆஃப் ஃபேஸ் வேல்யூ ஆஃப் த ஷேர்ஸ் ஹெல்ட் பை தெம். ஓகே, ஆல்ரெடி ஐ டோல்ட் லயபிலிட்டி ஆஃப் த ஷேர் ஹோல்டர்ஸ் ஆஃப் தி கம்பெனி சொல்லிட்டு. Transferability of shares. So, it can be easily transferable. Shares வந்து ஈஸியாக நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் இன் கேஸ் ஆஃப் ப்ரைவேட் கம்பெனி. நெக்ஸ்ட் ஒன், மீனிங் அண்ட் டைப்ஸ் ஆஃப் திஸ் இஸ் ஆல்சோ கேரக்டரிஸ்டிக்ஸ். இட் இஸ் அ ஃபைவ் மார்க் பர்சன்ஸ். வாட் ஆர் த கேரக்டரிஸ்டிக்ஸ்? ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் First character is voluntary association. Second character, separate legal entity. Third character, common seal, perpetual succession. And then fifth one, limited liability, transferability of shares. So 6 points are to be right in a 5 mark questions. Okay, next one, meaning and types of shares. The capital of a company, so ஷேர்ஸ்னா என்ன? ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம், கேபிட்டலை நம்ம ஸ்மால் ஸ்மால் யூனிட்ஸா டிவைட் பண்றதுக்கு பேர் தான் ஷேர்ஸ்ன்னு சொல்றோம். தீஸ் யூனிட்ஸ் ஆர் கால்ட் ஷேர்ஸ். ஓகே, ஸ்மால் யூனிட்ஸ். தி கேபிட்டல் ஆஃப் எ கம்பெனி, தி கேபிட்டல் ஆஃப் எ கம்பெனி இஸ் டிவைடட் இன் டு ஸ்மால் யூனிட்ஸ் ஆஃப் ஃபிக்ஸட் அமௌண்ட். தீஸ் யூனிட்ஸ் ஆர் கால்ட் ஷேர்ஸ். தி ஷேர்ஸ் கேன் பி இஷ்யூடு பை எ கம்பெனி. So, shares can be divided into two types. First one is preference shares and another one is equity shares. So, preference shares le enna important rights irukum appdin sonna, it can be dividend edavadhu vandichu appdin sonna, first yaarukku kudupanga appdina preference share ku dhaan kudupanga, next dhaan equity shares ku kudupanga. So, yaarukku preference adhigama kudukranga, and the preference shareholders ku first preference kudupanga. Adha end of the company, why company wind up aayiduchu appdin sonna, இருக்கக்கூடிய ப்ராஃபிட்ல அதை ஷேர் பண்ணி வேற யாருக்கும் ஃபர்ஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. யாருக்கு ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க? ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் பேலன்சிங் அமௌண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா தான் யாருக்கு கொடுப்பாங்கன்னா ஈக்விட்டி ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு கொடுப்பாங்க. ஸோ தீஸ் ஆர் டூ பேசிக் ப்ரிஃபரன்ஷியல் ரைட்ஸ். என்னென்ன ரைட்ஸ் இருக்குன்னு பாருங்க. பேமெண்ட் ஆஃப் டிவிடெண்ட். அப்ப ஒவ்வொரு பப்ளிக்கும் வந்து இன்வெஸ்ட் பண்ணும் போது தே ஹாவ் டு ஜென்ரல் பப்ளிக் டு கலெக்ட் ஆல் த டிவிடெண்ட் அமௌண்ட்டை எதிர்பார்த்து தான் அவங்க வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் இது பண்ணியிருப்பாங்க, ஷேர் ஹோல்டர்ஸ் ஆயிருப்பாங்க. ஸோ
அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ தே கிவ் த இம்பார்ட்டன்ஸ் டு த ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ் அண்ட் த பேமெண்ட் ஆஃப் டிவிடெண்ட் அட் எ ஃபிக்ஸட் ரேட் டியூரிங் த லைஃப் டைம் ஆஃப் தி கம்பெனி. டியூரிங் த லைஃப் டைம் ஆஃப் தி கம்பெனி. நெக்ஸ்ட் ஒன், அதே மாதிரி லைஃப் டைம்ல அவங்களுக்கு டிவிடெண்டை ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் என்ன, வைண்டிங் அப் ஆஃப் தி கம்பெனியில ரீபேமெண்ட் ஆஃப் கேபிட்டல். அவங்களோட கேபிட்டல் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களே அந்த அமௌண்ட்டை ரீபே பண்றது யாருக்கு ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் ஈக்விட்டி ஷேர்ஸ். எதெல்லாம் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ், விச் ஆர் நாட் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ் ஆர் ஆல்சோ கால்ட் ஈக்விட்டி ஷேர்ஸ். ஓகே, ஸோ ஈக்விட்டி ஷேர்ஸ் இட் இஸ் வெரி ஈஸியஸ்ட் டெஃபினிஷன். ஈக்விட்டி ஷேர்ஸ் ஆர் தோஸ் ஷேர்ஸ் விச் ஆர் நாட் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ். ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ் எதெல்லாம் இல்லையோ அது எல்லாமே என்னதான் ஈக்விட்டி ஷேர்ஸ் தான். தீஸ் ஷேர்ஸ் டு நாட் என்ஜாய் த ப்ரிஃபரன்ஷியல் ரைட்ஸ். ஸோ ப்ரிஃபரன்ஷியல் ரைட்ஸுங்கிறது ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன், ஃபர்ஸ்ட் the amount dividend amount will be fixed amount during the lifetime of the company. Second one, on the capital repayment வந்து winding up of the company ல first preference கொடுப்பாங்க. இந்த ரெண்டு rights வந்து யாருக்கு கிடையாதுனா ஈக்விட்டி ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு கிடையாது. ஓகேவா, ஸோ ரேட் ஆஃப் டிவிடெண்ட் இஸ் நாட் ஃபிக்ஸட் பட் ரேட் ஆஃப் டிவிடெண்ட் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ்க்கு என்ன அப்படின்னா, ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ்க்கு வந்து ஈக்விட்டி ரேட் ஆஃப் டிவிடெண்ட் வந்து ஃபிக்ஸட் ரேட்ல கொடுத்துருவாங்க. ஓகே, பட் ஈக்விட்டி ஷேர்ஸ்க்கு வந்து இட் இஸ் நாட் ஃபிக்ஸட், இட் இஸ் டிவிடெண்ட் இஸ் நாட் ஃபிக்ஸட் ஆன் ஈக்விட்டி ஷேர்ஸ் அண்ட் இட் டிபெண்ட்ஸ் அப்பான் தி ப்ராஃபிட்ஸ் ஏர்ன்டு பை த கம்பெனி. ஸோ எதை டிபெண்ட் பண்ணியிருக்கோம், இட் டிபெண்ட்ஸ் அப்பான் த ப்ராஃபிட். In case of winding up of the company, equity shares are paid after the payments are made to preference shareholders. Equity shares also known as, it is called, another name is ordinary shares. It is the ordinary shares. So, they can be preferred only for preference shareholders and the repayment of the capital amount or dividend amount of the fixed rate of interest. But equity shareholders, it is not a fixed amount on rate of dividend. Okay. Divisions of share capital. So, share capital, எப்படி பிரிச்சிருக்காங்க? They can be divided into first one, authorized capital. Authorized capital, it is also known as registered capital. So, first one, நம்ம வந்து ஒரு business organize பண்றோம், ஒரு business run பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு எவ்வளவு அமௌண்ட் தேவைப்படும் அப்படிங்கிறது அமௌண்ட் வந்து நம்ம பேசிக்கா நம்ம எவ்வளவு 10 lakhs அப்படின்னு வச்சிருக்கோம். So it means such capital is as is authorized by memorandum of association. This is very important. In the authorized capital, யாரு வந்து authorize பண்ணுவாங்க அப்படின்னா memorandum of association. அவங்க தான் கேபிட்டல், இவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்து கேபிட்டலா இருக்கலாம் அப்படிங்கிறத ஆத்தரைஸ் பண்ணக்கூடிய பவர் யாருக்கிட்ட இருக்குன்னா மெமராண்டம் ஆஃப் அசோசியேஷன்ங்கிறதுல இருக்கும். இட் இஸ் த மேக்சிமம் அமௌண்ட் விச் கேன் பி ரேஸ்ட் ஆஸ் அ கேபிட்டல். இட் இஸ் ஆல்சோ நோன் ஆஸ், இது என்னென்ன நேம் இருக்கும் அப்படின்னா, ஆத்தரைஸ்டு கேபிட்டலோட அனதர் நேம் வந்து ரிஜிஸ்டர்ட் கேபிட்டல் ஆர் நாமினல் கேபிட்டல். ரிஜிஸ்டர்ட் கேபிட்டல் ஆர் நாமினல் கேபிட்டல். நெக்ஸ்ட் ஒன், இந்த ஆத்தரைஸ்டு கேபிட்டல் 10 lakhs இருக்கு, பட் இஷ்யூடு கேபிட்டல் எவ்வளவு, அவங்க ஆத்தரைஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க பட் எல்லா அமௌண்ட்டையுமே வி டோன்ட் இஷ்யூடு கேபிட்டலை நம்ம கொடுக்க முடியாது. ஸோ பார்ட் ஆஃப் த அமௌண்ட் எதுலேருந்து, ஆத்தரைஸ்டு கேபிட்டல் எவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்க 10 lakhs சொல்லும்போது அதுலேருந்து ஒன் பார்ட் ஆஃப் த அமௌண்ட், ஒரு பார்ட்டை தான் நம்ம என்ன பண்ணுறோம், இஷ்யூடு கேபிட்டலாக நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். அப்போ இஷ்யூடு கேபிட்டல் அமௌண்ட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னாக்கா ஒரு 5 lakhs இருக்கும். ஓகேவா, ஸோ டோட்டலாக 10 lakhs, அதுலேருந்து இஷ்யூடு கேபிட்டல் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொன்னால், இஷ்யூ இட் திஸ் ரெப்ரசன்ஸ் தட் பார்ட் ஆஃப் ஆத்தரைஸ்டு கேபிட்டல். இந்த இதுலேருந்து ஒரு பார்ட் தான் எதுனா இஷ்யூடு கேபிட்டல் விச் இஸ் ஆஃபர்டு ஃபார் சப்ஸ்கிரிப்ஷன். நெக்ஸ்ட் ஒன், சப்ஸ்கிரிப்டு கேபிட்டல், இட் ரெஃபர்ஸ் தட் பார்ட் ஆஃப், அப்போ இஷ்யூடு கேபிட்டல்ந்து ஒரு பார்ட் என்ன அப்படின்னு சொன்னாக்கா சப்ஸ்கிரைப்டு கேபிட்டல். ஸோ விச் கேன் பி, விச் ஹாஸ் பீன் அப்ளைடு
for and also allotted by the company. So and the company evlo allot pannudo and the amount da aduva endha amount la irukano inda 5 lakhs in issued capital kuduthirukoma and the amount la da irukano. For example 4 lakhs first one enna appadina authorized capital ngiradhu it is a memorandum of association ngiradhu varum next one enna adile vandu 10 lakhs irundhuchu appadina adile nu one part of the amount of authorized capital endu issued capital varudhu next part of the amount is a subscribed capital ngiradhu issued capital endu oru part da subscribed capital called up capital it refers to that part of subscribed capital which has been called up by the company for payment so it is a called up capital okay va appa subscribed capital lende called up money for the payment okay next one ipo 4 lakhs irunduchu subscribed capital okay 4 lakhs vandu subscribed capital appadina called up capital evlo irukum appadina 3 lakhs da irukum paid up capital ipo paid up capital it is the part of so it is a continuation for all the things paid up capital that part of called up capital lindu oru part da ennadina paid up capital which has been actually paid by the shareholders so idala yaar pay panuvanga paid up by the shareholders next one reserve capital ipo reserve capital means the company can reserve a part of its subscribed capital to be called only at the time of winding up it is called reserve capital so winding up timing la avangalukku vandu or reserve kaga or idukka reserve na theriyum illaya capital reserve kaga nam vechirpo anda amount da nam enna solro reserve capital idu edhila endu eduthirpaanga subscribed capital endu eduthirpaanga okay va so these are you listen the students activity a company's annual report contains the following data the face value of its shares one share oda rate evlo irukna 10 rupees e identity the company's registered capital ipa registered capital evlave registered capital nalo authorized capital nominal capital idha same meaning so registered capital for total amount kuduthaachu இதுல எதெல்லாம் ரெஜிஸ்டர்ட் கேபிட்டல் எதெல்லாம் இஷ்யூடு கேபிட்டல் எது சப்ஸ்கிரைப்டு கேபிட்டல் அண்ட் கால்ட் அப் கேபிட்டல் ஆல்சோ ஃபைண்ட் அவுட் தி நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் தி கம்பெனி ஹேஸ் ஹேட் இஷ்யூடு ஓகேவா சோ ஃபர்ஸ்ட் என்னது இஷ்யூடு அது ரெஜிஸ்டர்ட் கேபிட்டல் ரெஜிஸ்டர்ட் கேபிட்டல்னா டோட்டல் அமௌண்ட் 5 லாக்ஸ் சோ திஸ் இஸ் ஆல்சோ கால்ட் ரெஜிஸ்டர்ட் கேபிட்டல் ஓகே நெக்ஸ்ட் ஒன் என்ன இஷ்யூடு ரெஜிஸ்டர்ட் கேபிட்டலுக்கு அடுத்து என்ன வரும் ரெஜிஸ்டர்ட் கேபிட்டலுக்கு அடுத்து issued capital la subscribed capital varuma issued capital appo issued capital ngiradhu 3,50,000 this is a issued capital issued kadutha subscribed capital ngiradhu this amount is called a subscribed capital okay. next one finally called up capital so called up capital ngiradhu nama company for the payment that is a called up capital this amount is called called up capital okay one share oda ipo total amount da kuduthirukanga one share oda rate 10 rupees appdin sonna ethana number of shares also find out the number of shares n irukku appo 5 lakhs ngiradha total amount divided by one share oda rate 10 rupees appo evlo irukke 1 2 3 4 50,000 shares inge 50,000 shares na inge enna varum 20,000 30,000 pa number of shares ethana total number of shares 50,000 50,000 lende 35,000 vande issued shares 30 issued shares lende subscribed shares vande 30,000 subscribed lende called up shares vande 20,000 okay do you understand Thank you, students.